வெல்கம் டு யாவரும் கேளீர். நான் உங்கள் பத்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து சண்டே எபிசோடு சூப்பர் சிங்கர் எபிசோடு 11 அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடு வந்து பிரமாதமாக இருந்தது. இப்போ வந்து ஜட்ஜஸை வந்து கம்மியாக, அதாவது அவங்க ரிவ்யூ கொடுப்பாங்கல்ல பாட்டு பாடி முடித்தோடனே, அது வந்து ஒரு ஜட்ஜ் மட்டும்தான் கொடுக்குற மாதிரி வச்சுட்டு ஃபன் அதிகமாக இருக்குது. அதிகமாக ஜோக்ஸு, ஏன்னா மாக்காப்பா அண்டு பிரியங்கா அதிகமாக அவங்க டைம் எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் வந்து சிங்கர்ஸுமே கொஞ்சம் ஃபன்னாக பண்ணுறாங்க. ஈவன் இந்த பரத்தோட பர்ஃபார்மன்ஸ்லாம் அவர் இப்போ நல்லா பாடினார், அதோட காமெடியாக பர்ஃபார்மும் பண்ணார். ஸோ அந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. ஒரு டென்ஷன் இல்லாமல் சிங்கர்ஸ் வந்து ஜாலியாக, அதே சமயத்தில் நல்லா ஃபன்னாக ஆடியன்ஸுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. ஸோ நம்ம நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்துங்க. ஃபஸ்ட்டு 1-on-1 புரட்சிமணி விசஸ் அரவிந்த். புரட்சிமணி வந்து எடுத்தோடனே அவருக்கு ஒரு ஏவி போட்டாங்க. அவர் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்காரு. அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க ஃபாதர் வந்து சின்ன வயசில் இறந்துட்டார். அதே சமயத்தில் வந்து அவருக்கு வந்து ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால நிறைய பேர் அவரை கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவருக்கு ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது. ஈவன் அவருக்கு வந்து வயசு கூட இருந்தால் கூட சின்ன பசங்கள்லாம் அவரை வந்து அண்ணனை கூப்பிட்றதே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம் இருந்தது. இருந்தாலும் நான் ஒரு நாள் பாடி வந்து ஒரு பெரிய ஹைட்ஸை நான் தொடுவேன், பெரிய உயரங்களை தொடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு நமக்கே அதை பார்க்குறப்ப இவர் ஜெயிக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தினாங்க. இந்த மாதிரி இவர் கஷ்டப்படுறாரு, இவர் சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு பார்க்குறப்பவே வந்தது. அது முடிச்சுட்டு அவரோட பர்ஃபார்மன்ஸ், அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து செட் த ஸ்டேஜ் ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நெருப்பு பறந்தது பர்ஃபார்மன்ஸு. அவர் வந்து மக்கள் இசை பாடகர் அப்படிங்கிறதுனால வந்து கருப்பசாமியோட பாட்டு, அங்க இடி முழங்குது கருப்பசாமி, அந்த பாட்டு பிரமாதமாக பாடினார். அது ப்ளஸ் வந்து அதுக்கு பர்ஃபார்ம் பண்ணவரும் பிரமாதமாக பண்ணார். அவர் வந்து 18 வருஷமாக இந்த கருப்பசாமியாக மேடைகளில் ஆடிக்கிட்டு இருக்கார். அந்த கருப்பசாமி வேஷம், அந்த அவர் போட்டுக்கிட்டு அவர் கையில் அருவாளை வச்சுக்கிட்டு அப்படி நெருப்பு பறந்து அதை பண்ணதெல்லாம் வந்து நமக்கு பார்க்குறப்பவே அதை பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே சாமி வந்த மாதிரி இருந்தது. ஜட்ஜஸ்லாம் வந்து பாட்டு பாடி முடித்தோடனே வந்து அவர் காலில் விழுந்து கும்பிட்டு அந்த மாதிரி ஒரு எல்லோரும் ஹோல் ஸ்டேஜு, அந்த ஆடியன்ஸ் எல்லோரும், அந்த ஆடிட்டோரியத்தில் இருந்த அந்த செட்டில் இருந்த எல்லாருமே ஒரு மாதிரி வேறு ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டார் அந்த பாட்டு மூலமாக. அது பயங்கரமாக இருந்தது. ஸோ எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸு. ஸோ இப்போ ஜட்ஜஸ்லாம் வந்து எல்லாம் பயங்கரமாக பாராட்டி அவரை வந்து கட்டி பிடிச்சி அவரையும் பாராட்டினாங்க, அந்த கருப்பசாமியை இது பண்ணவரையும் பாராட்டினாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது ஒரு பர்ஃபார்மன்ஸு. இப்போ இது முடிஞ்ச உடனே அரவிந்த் பாடினார் அதுக்கு ஈக்குவலாக. ஸோ இப்போ எப்படி இருந்ததுன்னா, அரவிந்தோட சுச்சுவேஷன் வந்து T20 மேட்ச்சில் 400 ரன்னை சேஸ் பண்ணணும் ஒரு டீமு. முடியுமா முடியாதா? நார்மலாக T20யில் 400, 20 ஓவரில் 400 எப்படி சேஸ் பண்ண முடியும்? ஒரு ஓவரில் 20 ரன் அடிக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் அரவிந்த் உள்ளே வந்தார். அரவிந்த் நல்லாவே பாடினார். ஆனால் என்னென்னா, அந்த மாதிரி அவர் ஒருத்தர் பாடிட்டார் புரட்சிமணி. அந்த அவரோட அதுக்கு முன்னாடி அவருக்கு போடப்பட்ட ஏவி, அவர் பாடின விதம், அந்த பாட்டுக்கு வந்து கருப்பரா அவரோட பர்ஃபார்மன்ஸு, அதுக்கு வந்து ஆடியன்ஸோட ரியாக்ஷனு எல்லாம் சேர்ந்து அது வேறு லெவல். அதை அவரை இதை பீட் பண்ணுறதுங்கிறது ஒரு அப்ஹில் டாஸ்க்கு, ஹெர்கூலியன் டாஸ்க்குன்னு தான் சொல்லணும். அரவிந்த் நல்லா பாடினார், கரெக்டாக பாடினார், எல்லாம் இருந்தது. பட் இட்ஸ் நாட் அப் டு த லெவல். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணதுக்கப்புறம் சில பர்டிகுலர் டே அந்த மாதிரி அமைஞ்சிரும். நம்ம என்ன பண்ணாலும் ஜெயிக்க முடியாதுங்கிற மாதிரி அமைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி தான் அமைஞ்சுது. இப்போ கடைசியாக மார்க் வந்தப்பையும் அதுதான் தெரிஞ்சுது. 2 பேரோட மார்க்கையும் சொன்னாங்க. முதல்ல வந்து புரட்சிமணியோட மார்க்கு. புரட்சிமணி வந்து 38 மார்க் வாங்கினார், அரவிந்த் வந்து 35 மார்க் வாங்கினார். ஸோ இதுதான் அரவிந்தால் வந்து அவர்கிட்டே வர முடியல, கம்ப்ளீட்டே பண்ண முடியல. அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை புரட்சிமணி கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபஸ்ட்டு பேட்டில் வின்னர் இஸ் புரட்சிமணி. 2வது 1-on-1 யாராருக்கு நடந்தது அப்படின்னா, அந்த பேட்டில் வந்து முத்துச்சிற்பி விசஸ் ஐயனார். முத்துச்சிற்பி வந்து இசை கேட்டால் போய் அசைந்தாடும் அந்த பாட்டு பாடினார். சீர்காழி பாடினதை நல்லாவே பாடினார், கரெக்டாக பாடினார். முத்துச்சிற்பிகிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, வர என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, முத்துச்சிற்பி வந்து மோர் ப்ரெடிக்டபிள். முத்துச்சிற்பி வந்து இந்த வாரம் என்ன சீர்காழி பாட்டை பாட போகிறாரு அப்படின்னா நம்ம வந்து தெரியுது. இஸ் மோர் ப்ரெடிக்டபிள், இப்படி தான் பாடுவார், இந்த மாதிரி செட் ஆஃப் சாங் தான் பாடுவார் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சிருது. ஸோ அதனால் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆடியன்ஸ் வந்து போர் ஆகிடுவாங்க வர. ரெண்டாவது இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, அவரோட பர்ஃபார்மன்ஸ் லெவலும் இறங்கிக்கிட்டே வருது. 40 out of 40 வாங்கினவர் வந்து
அதுக்கப்புறம் 35 வாங்கினார். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் லெவலும் குறையுது. இது பாடுற சாங்ஸு சாய்ஸ் ஆஃப் சாங்கும் ஒரே மாதிரி இருக்குது, ஒரே செட் ஆஃப் சாங்ஸாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இது 3வது 4வது வாரத்திலேயே 11வது எபிசோட்லேயே இப்படி போர் அடிக்குதுன்னா இன்னும் லாங் வே போகிறப்ப கஷ்டம். ஸோ அவர் வந்து சாங் சாய்ஸஸை மாற்றணும், வேறு மாதிரியான சாங்ஸை பாடணும், இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும். ஸோ ப்ரெடிக்டபுளாக இருக்கக்கூடாது. யூ ஹாவ் டு பி ஆல்வேஸ் கீப் த ஆடியன்ஸ் கெஸ்ஸிங். ஆடியன்ஸ் வந்து அடுத்து இவர் என்ன கொடுக்க போகிறாருன்னு ஆடியன்ஸை வந்து கெஸ்ஸிங்லேயே வச்சுருக்கணும். இவர் இதுதான் பண்ணுவார்னு ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சதுன்னா ஆடியன்ஸுக்கோ ஜட்ஜுக்கோ எல்லாருக்குமே முன்னாடியே இவரா முத்துசிற்பியா, இந்த வாரம் சீர்காழி பாட்டு, ஏன்னா போன வாரம் இது பாடினாரா, இந்த வாரம் இசை கேட்டால் இது பாடுவார் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுற மாதிரி இருக்குது கையில் லிஸ்ட்டு வச்சு. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. நேர் ஆப்போசிட்டாக முத்துசிற்பி வந்து உட்காந்து பாடினார், உட்காந்து நிதானமாக மெதுவாக பாடினார். இதுக்கு ஆப்போசிட்டாக ஐயனார் வந்து ஸ்டேஜையே தெறிக்க விட்டார்னு சொல்லணும். தெறி பர்ஃபார்மன்ஸ் அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி டான்ஸ் ஆடி தெறிக்க விட்டார். மாரி படத்துலேருந்து அந்த மாரி சாங் பாடினார். அது நடுவில் அவரோட ஸ்டைலான ரேப்லாம் பண்ணார். டோட்டலாக எல்லோரும் எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறது, செட்டுக்கே பைத்தியம் முடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னார் மாக்காப்பா. அதுதான் கரெக்டான வார்த்தை. எல்லாம் பைத்தியம் முடித்த மாதிரி எல்லோரையும் ஆட வச்சுட்டாரு. மார்க்ஸ் வந்தப்போ நம்மளோட எண்ணம் மாறினது தெரியுது. வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட மைண்டு மாறுது. நம்ம முதல்ல என்ன நினச்சோம், முத்துசிற்பி தான் டைட்டில் வின்னரு, வாரமே ஆடியன்ஸை பிடிச்சிட்டாரு, இவர் தான் ஜெயிக்க போகிறாரு அப்படின்னு நினச்சோம். ஸோ பார்த்தா வாரம் அவரோட பர்ஃபார்மன்ஸு ட்ராப் ஆகிட்டே போயிட்டுருக்கு. 40 out of 40 வாங்கின முத்துசிற்பி இப்போ 34க்கு வந்துட்டார். இன்றைக்கி வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸுக்கு 34 மார்க்ஸ் கொடுத்தாங்க. அதே மாதிரி அந்த கான்ட்ரரி இவரை என்ன நினச்சோம், நம்ம ஐயனாரை ரேப் சிங்கரு, இவர் ஒரே மாதிரி தான் ரேப் தான் பாட போகிறாரு, இவர் என்னதை பெருசாக இம்பேக்ட் க்ரியேட் பண்ணிட போகிறாரு, 2 வாரம் தாங்குவாரா 3 வாரம் தாங்குவாரான்னு நினச்சோம். இவர் என்னடானா வாரம் பெட்டர் ஆகிட்டே போகிறாரு. 31 32 வாங்கினவர் இப்போ வந்து இந்த வாரம் இன்றைக்கி பர்ஃபார்மன்ஸுக்கு பார்த்தா 38. ஸோ அதுதான் பர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்டர் ஆகிட்டே போயிட்டுருக்கு ஐயனாருக்கு. இன்றைக்கி வந்து பயங்கரமாக பாடிட்டார். அந்த பாட்டே ஃபாஸ்ட்டான பாட்டு, ப்ளஸ் அவரோட ரேப் வேறு அவர் இம்ப்ரவைஸ் பண்ணார் நடுவில், எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துட்டார் ஐயனார். 38. ஸோ இந்த செகண்ட் பேட்டில் வின் பண்ணது வந்து ராப் சிங்கர் ஐயனார். 3வது 1-on-1 பேட்டில் அப்படிங்கிறது வந்து 2 பேருமே சூப்பர் சிங்கர்ஸு, அபிலாஷ் வெர்சஸ் பரத். இதில் வந்து முதல்ல அபிலாஷ் பர்ஃபார்ம் பண்ணார். அபிலாஷ் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்து டைரக்ட் பண்ணி அவரே எழுதி அந்த பாட்டில் அவரும் பாடியிருப்பார், கமல் சாரும் பாடியிருப்பார். உன்னை காணாது நான் இங்கு நான் இல்லையே விஸ்வரூபத்துலேருந்து அந்த கெட்டப்பில் வந்து பர்ஃபார்ம் பண்ணார். பிரமாதமாக பண்ணார். பாட்டும் நல்லா பாடினார், அதுக்கு டான்ஸும் ஆடினார். ஏன்னா இந்த பாட்டுக்கு வந்து நடனம் அமைச்சது வந்து பிர்ஜு மகாராஜ், பண்டிட் பிர்ஜு மகாராஜ். இந்த பாட்டுக்காக அவருக்கு நேஷ்னல் அவார்டு கிடச்சிது, பெஸ்ட்டு கொரியோகிராஃபர் நேஷ்னல் அவார்டு கிடச்சிது. அந்த மாதிரி பாட்டு இதை வந்து பிரமாதமாக பாடினார். அதாவது இந்த பாட்டுக்கு தேவையான பாவம், ஏன்னா இது 2 பேர் பாடினது. அந்த கண்ணக்கோல் இது பண்ணது வந்து கமல் சார் பண்ணியிருப்பார், அந்த ஜதிலாம் சொன்னது வந்து கமல் சொல்லியிருப்பார், சங்கர் மகாதேவன் அந்த ஃபுல் பாட்டை பாடியிருப்பார். ஸோ இதை வந்து பிரமாதமாக பாடினார். அந்த பாட்டுக்கேற்ற பாவம், அந்த 2 பேர் பாடினதையும் இவர் ஒத்தரே பாடி அதை வந்து பர்ஃபார்மும் பண்ணி நடுவில் டான்ஸ் எல்லாம் வேறு ஆடி, அந்த மாதிரி ஒரு பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டு வந்து பண்ணுறது வந்து கஷ்டம். 2 சிங்கர் பாடினதை ஒரு ஆள் பாடுறது, ப்ளஸ் அதுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறது, இது ஒரு டஃப்பான சாங் வேறு. இதை வந்து அபிலாஷ் வந்து அவருக்கே உண்டான ஸ்டைலில் பிரில்லியண்ட்டாக எல்லாருமே எந்திரிச்சு நின்று கைத்தட்டுற அளவுக்கு, ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்குற அளவுக்கு பிரில்லியண்ட்டாக பண்ணார். இந்த பாட்டுக்கு வந்து போட்டியாக பாடினது வந்து பரத். இவரை நம்ம வந்து ஜூனியர் காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பரத்துங்கிறது நமக்கு வந்து ஒரு ஃபெமிலியர் ஃப்ரெண்ட்லி ஃபேஸு. பரத் நல்லா பண்ணணும் அப்படின்னு நம்ம எப்போதுமே நினைப்போம். ஸோ அந்த மாதிரியே அவர் வந்து கெட்டப் போட்டு ஒரு சாமியார் மாதிரி கெட்டப் பச்சை கலரில் போட்டிருந்தார் ட்ரெஸ்ஸு. காவியில் போட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். அவர் எப்படி இருந்தார்னா, அந்த காஞ்சனா படத்தில் வந்து பேயை விரட்டுறதுக்கு ஒரு பாய்லாம் வருவாங்கல்ல, அந்த பாய் மாதிரி இருந்தார். தாடி வச்சு ஒரு கருப்பாக மச்சம்லாம் வேறு வச்சு விட்ருந்தாங்க, எம்ஜிஆர் படத்தில் வில்லனுக்கு வைக்கிற மாதிரி. ஸோ அதுக்கு ஒரு காமெடிக்காக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவர் பாடிக்கிட்டே இருந்தார், திடீர்னு பார்த்தா தாடி அவுத்து தூக்கி போட ஆரம்பிச்சிட்டார் நடுவில். கேட்டால் அந்த சுச்சுவேஷன் அந்த இடத்துல எனக்கு அப்படி தோணுச்சு, அதனால் தூக்கி எறிஞ்சேன்னு சொன்னார். அது ரொம்ப காமெடியாக இருந்தது அவர் பண்ணது. பாட்டு நல்லாவே பாடினார். அவர் பாடினது வந்து ஜம்புலிங்கமே ஜடா ஜடா. அந்த தேங்காய் சீனிவாசன் வந்து காசேதான் கடவுளோட படத்தில் வந்து அந்த வீட்டுக்குள்ளே சாமியாராக வருவார். அவர் வந்து ஒரு மெட்ராஸில் வந்து ஒரு பிக் பாக்கெட்டாக இருப்பார், ஒரு திருடனாக இருப்பார். அவரை வந்து சாமியாராக உள்ளே விட்டோன்னே அவர் மெட்ராஸ் பாஷையில் பேசி அந்த பாட்டுலேயும் அதெல்லாம் வரும். அந்த பாட்டை வந்து வாலி சார் ப்ரில்லியண்ட்டாக எழுதியிருப்பார்.
ஏன்னா இதெல்லாம் ரொம்ப டஃப்பான சாங் எழுதுறது. ஸோ அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி எழுதியிருப்பார். அதை இவரும் நல்லாவே பாடினார், பெஸ்ட்டாக பாடினார். பட் என்னென்னா என்ன இவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த பாட்டு வந்து நிறைய பேருக்கு இப்போ உள்ள ஆட்களுக்கு தெரியாத ஆளுகளுக்கு இவர் கொண்டு வந்தாருங்கிறது ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே தான் மைனஸும். இந்த பாட்டோட அந்த சிச்சுவேஷன், அதில் உள்ள காமெடி வந்து இந்த தலைமுறை ஆள்களுக்கு தெரியாது. ஜட்ஜஸும் இதை எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறதும் தெரியலை. ஸோ அவங்களுக்கு இதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாது, அது ஒரு பிரச்சனை. பட் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாவே இருந்தது, மோசம்னு சொல்ல முடியாது, நல்லாவே இருந்தது. மார்க்ஸ் வந்தது அபிலாஷ் vs பரத். இதில் வந்து அபிலாஷ் 38 மார்க்கு, பரத் 35. ஸோ தேர்டு 1-on-1 வந்து 38 மார்க்ஸ் வாங்கி அதை வின் பண்ணது வந்து அபிலாஷ். ஃபோர்த்து 1-on-1 பேட்டில் அது வந்து யாராருக்கு நடந்ததுன்னா கனிமொழி vs ரேஷ்மா. இதில் வந்து கனிமொழி வந்து அந்த ரோபோ கெட்டப்பில் வந்தாங்க. ரோபோ கெட்டப்பில் வந்து எந்திரன் படத்துலேருந்து பாடினாங்க, இரும்பிலே ஒரு இருதயம் உழைத்தது அந்த சாங்கு. ஸோ அவங்க வந்து இந்த பாட்டை வந்து அந்த கெட்டப்புக்காக தான் சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கெட்டப் ஈஸியாக அந்த அந்த ரோபோ மாதிரி ட்ரெஸ் போட்டாலே முடிஞ்சு போச்சு, கெட்டப் ஓவரு. ஸோ அதனால் இந்த சாங்கை சூஸ் பண்ணியிருக்கணும். ரொம்ப சூப்பர் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்ல முடியலை, சுமாரான பர்ஃபார்மன்ஸு. அதாவது கிட்டத்தட்ட டேஞ்சர் ஜோனுக்கு கிட்ட அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ்னு சொல்ல முடியல. இவங்க இன்னும் சாங்ஸ்லாம் பெட்டராக செலக்ட் பண்ணி இன்னும் நல்லா பாடணும், வர ரவுண்ட்ஸ்லலாம் இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணணும். இப்போ உள்ள இதிலே கண்டினியூ பண்ணாங்கன்னா கஷ்டம். கம்மிங் வீக்ஸ் வில் பி வெரி டஃப்பு. ஸோ இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி தான் இருந்தது. ரேஷ்மா போன வாரம் சூப்பராக பாடினாங்க. அவங்க என்னடான்னா ரொம்ப மோசமாக பாடிட்டாங்க இந்த பாட்டு. அவங்களும் வந்து கெட்டப் அப்படின்னாலே சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஷர்ட்டை போட்டு இது பண்ணால் அந்த ரீத்திகா சிங் பாக்ஸிங் அந்த அவங்களோட கெட்டப்புக்காக இந்த இது வந்ததில்ல இறுதி சுற்று படம், அந்த ஹீரோயின் மாதிரி ஒரு ஆம்பளை சட்டையை போட்டுட்டு ஒரு லெக்கின்ஸை போட்டு மடித்து விட்டுட்டு வந்தாலே போதும், அந்த மாதிரி இருக்கிறதுக்காகவே இந்த பாட்டை எடுத்திருக்காங்க போல் இருக்கு. வேறு ஏதாவது நல்ல டஃப்பான சாங்கை சூஸ் பண்ணி வேறு ஒரு நல்ல கெட்டப்பை சூஸ் பண்ணியிருக்கலாம். இவங்க ஜஸ்ட்டு ஒரு ஷர்ட் பேண்ட்டு போட்டு வந்தால் ஈஸி அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த சாங்கும் சுமாரான சாங்கு. இவங்க வந்து கம்மிங் ரவுண்ட்ஸில் வந்து நல்ல சாங்காக சூஸ் பண்ணி இன்னும் டஃப்பான சாங்காக சேலஞ்சிங்கான சாங்ஸாக ஒரு வாவ் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கணும். நல்லா பாடுறது, கரெக்டாக பாடுறதுங்கிறது ஓகே, அது மட்டும் பத்தாது. சம்திங் ஒரு எக்ஸ் ஃபேக்டர் இன்னும் பெட்டராக ஆடியன்ஸ் பார்க்குறவங்கலாம் ஒரு வாவ் ஃபேக்டர் அது இல்லவே இல்லை. ரொம்ப ஆர்டினரியாக இருந்தது. மார்க்ஸும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருந்தது. கனிமொழியோட பர்ஃபார்மன்ஸுக்கு அவங்களுக்கு 33 கொடுத்தாங்க, இவங்க ரேஷ்மாவோட பர்ஃபார்மன்ஸுக்கு 32 மார்க்கு கொடுத்தாங்க. ஸோ டேஞ்சர் ஜோனுங்கிறது 31, 32 வாங்கினவங்கெல்லாம் டேஞ்சர் ஜோனு. ஸோ இப்போ ரேஷ்மா டேஞ்சர் ஜோன் மார்க் தான் வாங்கியிருக்காங்க 32. அதே மாதிரி கனிமொழி அதை விட 1 மார்க் தான் கூட வாங்கியிருக்காங்க. ஸோ இது பத்தவே பத்தாது. இவங்கெல்லாம் நல்ல டேலண்டட் சிங்கர்ஸு, ஒரு 39, 38 அந்த மாதிரி வாங்க வேண்டிய சிங்கர்ஸு. இவங்க வந்து கரெக்டாக சாங்கை சூஸ் பண்ணி கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா, இந்த போன வாரம் காணா கருங்குயிலே ரேஷ்மா பாடினாங்க, ப்ரில்லியண்ட்டாக பாடினாங்க. அந்த மாதிரி நல்ல சாங்கை சூஸ் பண்ணி நல்லா பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் வர்ற கம்மிங் ரவுண்டில் வந்து இவங்க 2 பேருமே நல்லா வரலாம். அது வந்து அவங்க சூஸ் பண்ணுற சாங்கு, அதுக்கு அவங்க பண்ணுற ஒர்க்கில் தான் இருக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா பாட்டை கற்றுக்கிட்டு நல்லா பண்ணணும். ரொம்ப ஆர்டினரி சாங்கு ஏதோ ஒரு பாட்டை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. இதை கோயிங் த்ரூ த மோஷன்ஸ்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு பாட்டை சூஸ் பண்ணணும், ஏதோ ஒரு பாட்டை பாடணும், அது இந்த ரவுண்டை முடிக்கணுங்கிற மாதிரி இருந்தது. பட் லக்கி அவங்களுக்கு 2 பேருக்குமே என்ன லக்குன்னா இந்த வாரம் அவங்க தப்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கிடச்சிருக்கு. அதனால் ரொம்ப கவனமாக கிடைக்கிற ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியையும், ஏன்னா டாப் 20 வந்திருக்காங்க, திறமை இல்லாமல் டாப் 20 வர முடியாது. அவ்வளோ சிங்கர்ஸ்லேருந்து இவங்க ஃபில்ட்ரு பண்ணி தான் இவங்க டாப் 20 வந்திருக்காங்கன்னா இவங்க பயங்கர திறமை இருந்தால் மட்டுமே தான் வர முடியும். அதுவும் ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் சர்வை பண்ணுறதுங்கிறது ரொம்ப டஃப்பு. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கிறப்ப அதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணணும். ஏன்னா இவங்களோட டேலண்ட்டை வந்து தே ஹாவ் டு ஷோகேஸ் பண்ணணும். இஃப் யூ ஹாவ் டேலண்ட் யூ ஹாவ் டு ப்ரூவ் இட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காமிக்கணும். திறமை இருந்தால் மட்டும் பத்தாது. ஸோ அதை வந்து ஹார்ட் ஒர்க் மூலமாக காமிக்கணும். அப்போ தான் இவங்க அடுத்த ரவுண்டுலலாம் நல்லபடியாக மேலே வர முடியும், இல்லைன்னா கஷ்டம். கடைசி 1-on-1 ரவுண்டில் வந்து குமுதினி பாடினாங்க. குமுதினி வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ரொம்ப இம்ப்ரெசிவான ஒரு சிங்கர். முதல் ரவுண்டு பார்த்தப்பவே இவங்க வந்து ஃபைனல் வரைய போவாங்க, ரொம்ப ப்ராமிசிங்கான சிங்கர் அப்படின்னு தான் என்னோடய ஒப்பீனியன் இருந்தது.
ஆனால் இப்போ இந்த ரவுண்டு பார்த்தா அவங்க ரொம்ப சுமாராகவே பாடிட்டாங்க. நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இவங்க நல்லா பாடுவாங்க, ஒரு 39 38 அந்த ரேஞ்சு வர்ற மாதிரி பாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா இவங்க நம்ம எக்ஸ்பெக்டேஷனுக்கு மாறாக இருக்குது இவங்களோட பர்ஃபார்மன்ஸு. இவங்க வந்து பத்ரகாளி படத்துலேருந்து வாலி சார் எழுதின அந்த போங்கொன்னா போங்கொன்னா அந்த பாட்டு ஒரு காலத்தில் அது பெரிய ஹிட்டான சாங்கு இளையராஜா மியூசிக்கில். ஸோ இவங்க பாடினது வந்து ரொம்ப சுமாராக இருந்தது, கொஞ்சம் டிசப்பாயிண்டிங் என்னை பொறுத்தவரை. ஏன்னா நம்ம இவங்கெல்லாம் நல்லா பாடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறப்ப இவங்களோட சாங் சாய்ஸு நல்லா தான் இருந்தது. சாங் சாய்ஸை பொறுத்தவரையே பிரச்சனை இல்லை, ப்ரில்லியன்ட் சாய்ஸ். அதுக்கு அவங்க போட்டு வந்த கெட்டப்பு, அந்த மடிசார் புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு வந்தாங்க. பட் என்னன்னு தெரில, பாடினது சுமாராக பாடிட்டாங்க. இந்த டிசப்பாயிண்டிங் பர்ஃபார்மன்ஸ் பை குமுதினி அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து ஆதித்யா பாடினார் அவங்களுக்கு குமுதினிக்கு காம்படிஷனாக. அவர் வந்து என்ன மட்டும் லவ் பண்ணு புஜ்ஜி அந்த சாங் பாடினார். அதுக்கேற்ற மாதிரி கெட்டப்பு கோட்டு அந்த தொப்பிலாம் போட்டு வந்து நல்லா பாடினார். இவரோட சாங்கில் வந்து அந்த இவங்க சொல்கிற மாதிரி அனுராதா ஸ்ரீராம் மேடம் சொல்கிற மாதிரி ஒரு நேச்சுரலாகவே ஒரு ஃப்ளேர் இருக்குது. இந்த ஸ்டைல் ஆஃப் சாங் வந்து அவருக்கு வந்து ஒரு கேக் வாக் மாதிரி நல்லா ப்ரில்லியண்ட்டாக பாடினார் ஆதித்யா. ஸோ இந்த ரவுண்டில் வந்து அவர் ஜெயித்தது வந்து ஆச்சரியமாக இல்லை. விசஸ் குமுதினி நல்ல சாங் செலெக்ஷனு, நல்ல சிங்கிங்கு. ஸோ அவர் தான் இந்த தடவை ஜெயித்தார் இந்த ரவுண்டில். குமுதினி 33 மார்க்ஸு, ஆதித்யா வந்து 35. குமுதினியும் வர ரவுண்ட்லலாம் பெட்டராக சாங் சூஸ் பண்ணி இன்னும் பெட்டராக பாடணும். 33ங்கிறது ரொம்ப கம்மி, டேஞ்சர் ஜோன் கிட்ட. 38 39 வர்ற லெவலுக்கு பிரமாதமாக பாடணும். டாப் 20 சிங்கர் இருந்தாங்க. டாப் 20லேருந்து ஒருத்தர் எலிமினேட் ஆகிட்டாங்க, சுஷ்மிதா எலிமினேட்டடு. அதனால் 19 சிங்கர் இருந்தாங்க. ஸோ இப்போ 9 1-on-1 முடிஞ்சு போச்சு, 18 பேர் பாடிட்டாங்க. இப்போ ஒருத்தர் அனு ஆனந்துக்கு எதிராக பாடுறதுக்கு ஆள் இல்லாததுனால அவங்களுக்கு இந்த வாரம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க இந்த வாரம் பாட்டு பாடலை. இப்போ இந்த சிங்கர் ஆஃப் த வீக் அப்படின்னு பர்ஃபார்மர் ஆஃப் த பெஸ்ட்டு பர்ஃபார்மர் ஆஃப் த வீக் அப்படிங்கிறது வந்து 40 out of 40 வாங்கினா மானசிக்கு கொடுத்தாங்க. அப்புறம் இந்த வாரம் யார் டேஞ்சர் ஜோனில் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா, போன வாரம் டேஞ்சர் ஜோனில் இருந்த அதே சேம் சிங்கர் ஜாக்குலின் அவங்க இந்த வாரமும் டேஞ்சர் ஜோனுக்கு வந்துட்டாங்க. ரொம்ப லோயஸ்ட் மார்க் 31 மார்க் அவங்க வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு டீமு, அந்த டீமில் 32 மார்க் இன்னும் சில பேர் வாங்கியிருந்தா கூட அவங்க வந்து கனிமொழியை வந்து டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்புகிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வாங்கின பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் பார்த்து இவங்கள சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து டேஞ்சர் ஜோன் கனிமொழி வந்து 32 வாங்கியிருந்தாங்க. ஸோ இப்போ கனிமொழி விசஸ் ஜாக்குலின்னு. போன வாரம் சிம்பத்தி கார்டு ப்ளே பண்ணி சுஷ்மிதாவை வெளியில் அனுப்பிச்சாங்க ஆடியன்ஸு. ஸோ இந்த வாரமாவது அட்லீஸ்ட்டு, ஏன்னா தொடர்ந்து ஒருத்தர் டேஞ்சர் ஜோனில் வந்துக்கிட்டே இருக்காங்க, வாரம் சேவ் பண்ணிக்கிட்டே இருந்தால் அவங்க என்ன நினச்சிடுவாங்க, நம்ம எப்படி பண்ணாலும் நம்மளை சேவ் பண்ணிவிடுவாங்க, நம்ம அப்படியே இதே மாதிரியே பாடிக்கிட்டு இருக்கலாங்கிற மாதிரி போயிடும். ஸோ அதனால் வந்து ஓட்டு போடுறப்ப டேலண்ட்டை பார்த்து ஓட்டு போடணும். சிம்பத்தி கார்டு அதை பார்த்து ஓட்டு போடாமல் ஒரு யங்கு அப்கம்மிங்கு டேலண்ட்டான ஒரு சிங்கரை பார்த்து சூஸ் பண்ணி அவங்கள வந்து அடுத்த ரவுண்டுக்கு அனுப்புனா அவங்க அடுத்த ரவுண்ட்லேருந்தாவது பெட்டராக பாடி ஒரு லாங் இந்த சீரீஸில் இந்த காம்படிஷனில் ஒரு வேறு ஸ்டேஜ் கடைசி ஸ்டேஜ் வரையே போவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுக்குறோம், அவங்க திருப்பி அடுத்த வாரமும் டேஞ்சர் ஜோனில் வந்தாங்கன்னா அது நல்லா இல்லை. ஒரு சான்ஸ் கொடுத்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்து ஆடியன்ஸ் ஓட்டு போடணும், அதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஸோ இதோட இந்த ரவுண்டு முடிவுக்கு வருது. அடுத்த வாரம் மீண்டும் சூப்பர் சிங்கர் ரிவ்யூவில் பார்க்குற வரை விடைபெறுவது உங்கள் பத்ரி.